ஒரு மாலை நேரத்தில் அகில் தனது அறையில் புத்தகம் படித்துக் கொண்டிருந்தான். அப்போது அவன் மேசையின் மீது ஒரு பழைய கடிதம் தோன்றியது. அந்த கேள்விக்கான பதிலை தேடி அகில் வெளியே புறப்பட்டான். கடிதம் அவனை ஒரு பழைய மரத்தருகே அழைத்துச் சென்றது. அப்போது ஒரு மர்மமான சிறுமி அவன் முன் தோன்றினாள். பல ஆண்டுகளாக நான் ஒருவருக்காக காத்திருக்கிறேன். அப்போது அகிலுக்கு ஒரு உண்மை புரிந்தது. அந்த சிறுமி அவனுடைய சிறுவயது தோழி. நான் மறக்கப்படவில்லை என்பதை தெரிந்து கொள்ளவே வந்தேன்.